அப்படின்னு யோசிக்கிறீங்களா? எஸ், உங்களுக்கு ஒரு சூப்பரான அரிய வாய்ப்பு காத்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, உங்களுக்கு சூப்பரா பாட தெரியுமா? ஓகே, கதை சொல்ல தெரியுமா? மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிப்பீங்களா? ஓகே, கூடவே இன்னும் ரெண்டும் இருக்கு. எஸ், வசனம் சொல்றது அண்ட் மோனோ ஆக்ட். ஸோ இந்த 5 விஷயங்களில் நீங்கள் ஏதாவது சூப்பராக பண்ணுவீங்க அப்படின்னா உடனே அதை வீடியோவாக எடுங்க அண்ட் எங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள். எந்த நம்பருக்கு சென்ட் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிங்களா? இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட வீடியோவை அனுப்புங்க. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ 5 மினிட்ஸ்க்கு எக்ஸீட் பண்ணக்கூடாது. ஓகே, ஸோ 5 மினிட்ஸ்க்குள்ளே உங்களோட வீடியோ கண்டென்ட்டை எடுத்து எங்களுக்கு அனுப்புங்க. ஸோ அதில் பெஸ்ட் வீடியோவை நாங்கள் தேர்ந்தெடுத்து அது ஒவ்வொரு நாளும் யூடியூப் சேனல், நம்மளோட கிராஸ் டிவி யூடியூப் சேனல்லையும் அப்லோட் பண்ணுவோம், நம்மளோட கிராஸ் டிவி டெலிவிஷன்லையும் டெலிகாஸ்ட் பண்ணுவோம். ஸோ அந்த வீடியோஸில் எந்த வீடியோக்கு ஹையஸ்ட் வியூஸ் போகுதோ அந்த ஹையஸ்ட் வியூஸ் போன அந்த வீடியோவில் இருக்கிற அந்த பர்சனுக்கு இந்த மந்தோட எண்டில் ஒரு சூப்பரான எலக்ட்ரானிக் கேஜெட் ப்ரைஸாக கொடுக்கப்படும். உங்களோட வீடியோஸை 30th அனுப்பிடுங்க. அக்கா, நான் அந்த வீடியோ அனுப்புனா என்னோட ஏஜ் என்னவாக இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? எஸ், 12 உங்களோட ஏஜ் இருந்துச்சுன்னா உடனே உங்களோட வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு அனுப்புங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட வீடியோக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டே இருக்கோம். சூன் சென்ட் இட் டு us. Bye bye.